ஹலோ மக்களே! இப்போ வந்து ரசம் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அ இதுக்கு வந்து 1/2 கிளாஸ் வந்து அரிசி எடுத்திருக்கேங்க. அ அது கூட 1 கைப்பிடி அளவு துவரம் பருப்பும் எடுத்திருக்கேன். இது 2யும் வந்து நல்லா 2 அலசு அலசிட்டு ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன பாத்திரத்தில வந்து ஒரு சொல புளி மட்டும் ஊற போட்டுக்குங்க. இப்போ வந்து ஒரு உரல் எடுத்துக்கங்க. அதில வந்து சீரகம் கொஞ்சம், கொஞ்சம் மிளகு இது 2யும் சேர்த்து நல்லா இடிச்சுக்குங்க. இடித்ததுக்கப்புறமா இது கூட ஒரு பச்சை மிளகா, 4 பல் பூண்டு இதையும் போட்டு நல்லா இடிச்சுக்குங்க. ரொம்ப நைஸாக இடிக்கக்கூடாதுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக இடித்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து குக்கர் வந்து காய வச்சாச்சு. இப்போ அது கூட கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு கடுந்த பருப்பு போட்டுக்குங்க. அது கூட 2 வரமிளகா, தக்காளி வந்து ஒரு 1/2 தக்காளி மட்டும் கொஞ்சம் ரொம்ப புளிக்குங்க. நம்ம புளி சேர்த்துருக்கனால கொஞ்சம் போட்டுக்குங்க. அது கூட கருவேப்பிலை ஒரு கொப்பு போட்டுக்குங்க. இப்போ நம்ம இடித்து வச்சுருக்கோம்லங்க அதையும் அது கூட போட்டுருங்க. போட்டுட்டு லைட்டாக கிண்டி விட்டுக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்குங்க. அது கூட பெருங்காயத்தூளும் போட்டுக்குங்க. பெருங்காயத்தூள் போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கோங்க புளி தண்ணி, அதில் வந்து 1 கிளாஸ் அளவு இருக்கும். அந்த அளவு தண்ணி வந்து அதில் ஊற்றிக்குங்க. எக்ஸ்ட்ரா வந்து நான் வாட்டர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு 2 டம்ளரு. இன்னொரு டம்ளரும் அதில் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ வந்து அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து அதில் நம்ம போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக கிண்டி விட்டுட்டு நம்ம குக்கரில் விசில் போட்டுடலாங்க. ஒரு 3 விசில் விட்டால் போதுங்க. உங்களுக்கு வந்து நல்லா சாதம் நல்லா குழஞ்சு இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். ரசம் சாதம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி தழையை அது கூட கொஞ்சம் தூவிட்டு லைட்டாக கிண்டிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ரசம் சாதம் ரெடி ஆயிரும். இதுக்கு வந்து ரசம் சாதத்துக்கு வந்து அப்பளம் வச்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அதனால் நான் அப்பளம் வச்சு தான் சர்வ் பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.